எம்மாடி புது மருமவள சொல்லுங்க தே. நல்லா கேட்டுக்க. இனி எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குதோன்னு பார்த்து பார்த்து சமையல் செஞ்சு அவங்கள நல்லா பாத்துக்கிட வேண்டியது உன் கடமை. சரிங்க தே. பாத்திரத்தை கழுவிரு, துணியை வாஷிங் மிஷின்ல போட்டுறாதம்மா, அழுக்கா இருக்கும் பாத்துக்க. அதனால கையாலே நல்ல பிரஷ் போட்டு துவைச்சிரேனுமா. சரிங்க தே. அதுக்கப்புறம் மறந்துட்டேனே, நல்ல சுருக்குன்னு மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சிரேனுமா. சரிங்க தே. ஒரு வழியா புது மருமக தலையில எல்லாத்தையும் கெட்டியாச்சு. என் முவ என் காலையில இருந்தே போன் பண்ணல, என்ன ஏதுன்னு போன் பண்ணி கேப்போம். மக்களே ஏமா காலையில இருந்து போன் அடிக்கல? இவ்வளவு நேரம் வீட்டுல ஒரே வேலைம்மா, அதான் போன் பண்ண முடியல. கல்யாணம்